அனைவருக்கும் வணக்கம். எங்கள் சேனலில் பேர்ட்ஸ் பற்றின வீடியோஸ், அதாவது ஃபின்ச்சஸ், பட்ஜீஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், காக்கடைல், ஸ்பேரோஸ் பற்றின வீடியோஸ் நிறையவே இருக்குது. எங்கள் ஜேஜே பேரடைஸ் பேர்ட்ஸ் தமிழ் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா எங்கள் சேனலை இப்போமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. நாம் எல்லோருமே பெட் பேர்ட்ஸ் வளர்க்க ஆரம்பித்த உடனேயே அந்த பேர்ட்ஸ் எப்போ முட்டை வைக்கும் தான் எதிர்பார்ப்போம். பட் முட்டை வைக்கிறதுக்கு முன்னால் பேர்ட்ஸோட நார்மல் பிஹேவியர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இந்த வீடியோவில் ஃபின்ச்சஸனுடைய ப்ரீடிங் பிஹேவியர், அதாவது ஃபின்ச்சஸ் முட்டை வைக்க போவதற்கான அறிகுறிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முக்கியமாக பிகினர்ஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஃபின்ச்சஸ் பேரான உடனேயே மேல் பேர்டும் ஃபீமேல் பேர்டும் பக்கத்தில் உட்காரும். அப்படி உட்காந்து மேல் பேர்டு ஃபீமேல் பேர்டோட கழுத்தையும் ஃபீமேல் பேர்டு மேல் பேர்டோட கழுத்தையும் தன்னோட பீக்கால் சொரிஞ்சு விடும். இது அடிக்கடி நடக்கும். இதுதான் ஃபின்ச்சஸ் முட்டை வைக்க போவதற்கான முதல் அறிகுறி. தென் ஃபின்ச்சஸ் ப்ரீடிங் ஸ்டேஜ் வந்த உடனே அது முட்டை வைக்கிறதுக்காக பாட் அல்லது பிளாஸ்டிக் பாக்ஸை நாம் தான் கேஜுக்குள்ளே செட் பண்ணணும். மேல் பேர்டு ஃபீமேல் பேர்டு ரெண்டுமே கேஜுக்குள்ளே செட் பண்ணியிருக்கிற அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் அல்லது பாட்டுக்குள்ளே அடிக்கடி போயிட்டு வரும். அந்த பாட் அல்லது அந்த பாக்ஸு ஃபின்ச்சஸ்க்கு திருப்தி ஆச்சுதுன்னா ப்ரீடிங்கை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். தென் மேல் ஃபின்ச்சஸ் ஃபீமேல் ஃபின்ச்சஸை பார்த்து வித்தியாசமான சவுண்டு கொடுக்கும். இதை மேட்டிங் கால்னு சொல்லுவாங்க. இதுதான் ஃபின்ச்சஸ் முட்டை வைக்க போகிறதுக்கான அடுத்த அறிகுறி. தென் ஃபின்ச்சஸ் ஒரு கூடு கட்டி முட்டை வைக்கிற பறவை. ஸோ அதுக்கு நெஸ்டிங் மெட்டீரியல் நாம் தான் ப்ரொவைட் பண்ணணும். அதாவது தேங்காய் நாரை கேஜுக்குள்ளே வைக்கணும். அதை அப்படியே வைக்காமல் சின்னதாக அதை தனித்தனி நாராக பிச்சு கேஜுக்குள்ளே ஒரு கார்னரில் மொத்தமாக வைக்கணும். அதை அந்த மேல் ஃபின்ச், மோஸ்ட்லி மேல் ஃபின்ச் தான் அந்த நாரை ஒவ்வொன்றா எடுத்து நம்ம கேஜில் செட் பண்ணியிருக்கிற பாட் அல்லது பிளாஸ்டிக் பாக்ஸ்குள்ளே கொண்டு போய் வைக்கும். அந்த நெஸ்டிங் மெட்டீரியலை ஃபீமேல் ஃபின்ச்சஸ் பாட் அல்லது ப்ரீடிங் பாக்ஸ்குள்ளே ரீஅரேஞ்ச் பண்ணும். இந்த ஆக்ஷன் நடக்க ஆரம்பிச்சதுனாலேயே கன்ஃபார்ம்டாக ஃபின்ச்சஸ் முட்டை வைக்க ரெடி ஆகிட்டு இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். தென் ஃபீமேல் ஃபின்ச்சஸ் முட்டை வைக்க ரெடி ஆகிடுச்சின்னா அது அதிக நேரம் நம்ம கேஜுக்குள்ளே இருக்கிற பாட் அல்லது பிளாஸ்டிக் பாக்ஸ்குள்ளே தான் இருக்கும். அதை தான் அது விரும்பும். அந்த நேரத்தில் நீங்கள் அந்த பாட் அல்லது பிளாஸ்டிக் பாக்ஸ், அதாவது அந்த நெஸ்ட் பாக்ஸை அடிக்கடி எடுத்து திறந்து அந்த ஃபின்ச்சஸ் என்ன பண்ணுது, முட்டை வச்சிருக்கா வைக்கலையா அப்படிங்கிறத பார்க்கக்கூடாது. அப்படி நீங்கள் அடிக்கடி பார்த்து ஃபின்ச்சஸை டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா முட்டை வைக்கிறது டிலே ஆகும். முட்டை வைக்காமலே போவதற்கு கூட சான்சஸ் இருக்குது. தென் ஃபீமேல் ஃபின்ச்சஸ் முட்டை வைக்க போகிற பீரியடில் அதுக்கு அதிகமாக பசிக்கும். ஸோ ஃபீமேல் ஃபின்ச்சஸ் நார்மலாக சாப்பிடுகிற குவான்டிட்டியை விட அதிகமான குவான்டிட்டி ஃபுட்டை சாப்பிட ஆரம்பிக்கும். ஸோ கேஜில் நீங்கள் வைக்கிற ஃபுட்டு வழக்கத்தை விட சீக்கிரமாகவே காலியாயிரும். அதுபோல் ஃபின்ச்சஸ்க்கு முட்டை உருவாக நிறைய மாய்ச்சர், அதாவது ஈரப்பதம் அதிகமாக தேவைப்படும். அதனால் முட்டை வைக்க போகிற சமயத்தில் ஃபின்ச்சஸ் நிறைய தண்ணி குடிக்கும். இந்த பிஹேவியரை வச்சும் நீங்கள் ஃபின்ச்சஸ் முட்டை வைக்க போதும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். தென் நீங்கள் கேஜில் கட்டில் ஃபிஷ் போன் அல்லது மினரல் பிளாக் வச்சுருந்தீங்கன்னா வழக்கத்தை விட அதிகமான குவான்டிட்டியை ஃபீமேல் ஃபின்ச்சஸ் சாப்பிட ஆரம்பிக்கும். இதனாலேயும் உங்கள் ஃபின்ச்சஸ் முட்டை வைக்க போகுதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கட்டில் ஃபிஷ் போன், மினரல் பிளாக் இதிலெல்லாம் கால்சியமும் மினரல்ஸும் நிறையவே இருக்குது. இது பேர்ட்ஸோட எக் ஷெல் நல்லா திக்காகவும் முட்டை நல்லா ஃபெர்டைலாகவும் இருக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுபோல் முட்டை வைக்க போகிற பீரியடில் ஃபின்ச்சஸ் நிறைய சாப்பிடும். அதனால் அந்த ஃபின்ச்சஸோட வெயிட் அதிகமாக தெரியும். அதை பார்த்தாலும் கூட நீங்கள் உங்கள் ஃபின்ச்சஸ் முட்டை வைக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்ல, ஃபீமேல் ஃபின்ச்சஸ் முட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி பேர்ட்ஸோட அப்டமன், அதாவது அடிவயிறு பெருசாக இருக்கும். இப்படி இருந்துச்சுனாலும் உங்கள் ஃபீமேல் ஃபின்ச்சஸ் முட்டை வைக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதையும் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள். தேங்க்யூ.